Diwali celebrities எல்லாத்துக்கும் பிக் ஹாய். பிக் ஹாயா? ஏன் இன்னைக்கு ரெண்டு பிக்னா அது மாதிரி ஒரு பிக்கான ஒரு விஷயத்தை உங்களுக்கு நாங்க காமிச்சோம். அது தீபாவளிக்கு சுத்தி அது வந்து பாத்தீங்கன்னா இவங்க தீபாவளிக்கு ஸ்பெஷல் வீடியோஸ் போறேன்னு சொன்னாங்க. வந்ததுல இருந்து இந்த பட்டாசை பத்தி இவங்க எதுவுமே பண்ணலையப்பா. தீபாவளி தவிர இது எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க யோசிக்கலாம். நீங்க யோசிச்சீங்களோ இல்லையோ இங்க இருக்கிற குட்டீஸ் எல்லாம் யோசிச்சிட்டாங்க. அதாவது மூஞ்சி வந்து திருத்துறது பாக்குறாங்க. ஆமா வந்தாங்க என்ன எதுவுமே வந்தானுங்க எல்லாம் வேலைக்கு திங்கறானுங்க ஊர் சுத்துறானுங்க பட்டாசை பத்தி எதுவும் பேசலையப்பா அப்படின்ற மாதிரி அவங்க ஃபீல் பண்றது தெரிஞ்சிச்சு கண்ணுல. அதனால இமிடியேட்டா எங்களோட இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்ணி ஒரு இடத்துல சொல்லி டக்குன்னு ஓகே ஃபைன் என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தங்க இருக்காங்க மிஸ்டர் செல்வா அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சொல்லி இமிடியேட்டா சிவகாசியில இருக்கு ஸ்ட்ரைட்டா இறக்கி இருக்கோம் நாங்க சொன்ன உடனே early morning கொண்டு வந்து அப்படி இறக்கி காப்ல டைமோட. ஆமா சோட்டி. ஓகே சோ அந்த பட்டாஸ் அந்த சர்ப்ரைஸ் வந்து நம்ம அந்த வில்லேஜ் குட்டீஸ்க்குலாம் வந்து கொடுக்க போறோம். சோ இந்த சர்ப்ரைஸ் கொடுக்கிறதுக்காக சீஃப் கெஸ்ட் சர்ப்ரைஸ் கொடுக்கிறதுக்காக அவங்களுக்கு கொடுத்துடலாம். சென்னையில இருந்து இந்த வீடியோ ஏதோ இது இருக்கான் சோட்டி. அது சென்னையில வந்து உசைன் சுத்தும் போதே கழட்டி விடணும் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். பஸ் புடிச்சிட்டு இங்க வரைக்கும் வந்து தொந்தரவு பண்ற ஒரு பீஸ் இல்ல வீட்ல ஏதோ பட்டி பார்க்கணுமா அதான் மேஸ்திரி வர சொல்லிருக்காங்க சென்னையில இருந்து. சோட்டி ஐயோ புதுசா அது. ஆமா சோட்டி. செத்தல கேட்டு அப்ப இப்போ இது போயிடுச்சு. அந்த இடத்துல இப்போ யார் கூப்பிடுவ? அந்த இடம் ஃப்ரீயா இருக்கா? சரி ஃப்ரெண்ட கூப்பிடு அங்க வந்து கூப்பிடுவா. ஏய் வாடா டேய். லெட்ஸ் வெல்கம் மிஸ்டர் ராஜ்குமார். கிளாப்ஸ் ஓகே. இன்னும் மேரேஜ் ஆகல ப்ளஸ் மேரேஜுக்கு எந்த பொண்ணு ஓகே சொல்ல. ஓகே ராஜ் எப்போ ஊர்ல இருந்து வந்தீங்க நல்லா இருக்கா எப்படி ஃபீல் பண்றீங்க நீங்க? ரொம்ப நல்லா இருக்கு ரொம்ப நல்லா ஃபீல். இப்படி வந்து நீங்க ரொம்ப ஹைட் என்ன நீ இது ஐபிஎல் மேட்ச் முடிச்சிட்டு ஏதோ ரிவ்யூ கொடுக்குற மாதிரி இத இட்ஸ் ஆல் குட் இட்ஸ் ஆல் தி மேட்சஸ் அப்படின்ற மாதிரி பேசினீங்க. என்னது இது ஃபர்ஸ்ட் இது என்னது இது எதுக்கு இது புரியல செல்ஃபிகல் யார் உனக்குலாம் எதுக்கு ஃபோன் எதுக்கு இதெல்லாம் தூக்கி போடு. யார் கேட்டு இதெல்லாம் பண்ணிட்டு வந்த? எக்ஸ்கியூஸ் மீ சொல்லிட்டே நீ. நான் வந்து என்னோட குட்டீஸ் எல்லாம் வந்து பட்டாஸ் வாங்கி வச்சிருக்கோம்டா. அதுல இருந்து ஒரு சின்ன பீஸ் கூட நீ தொட கூடாது. எல்லாம் சின்ன பசங்க விளையாடுறதுக்கு. எல்லாத்தையும் வெடிக்க வைக்கிறேன்னு சொல்லி தானே கூப்பிட்ட. இப்போ என்னத்துக்கு எதுவும் தர மாட்டேன்ற. ரொம்ப திமிரா பேசினா பட்டாஸ் பாக்ஸ்ல தூக்கி வர வச்சு மொத்தமா கொளுத்தி விட்டுறேன். புரியுதா? ஆல்ரெடி இங்க பாரு கலர்லாம் பார்த்தா கொளுத்தி விட்ட மாதிரி தான் இருக்கா. ஓகே பீஸ் டென்ஷன் ஆகுது. நம்ம ஸ்ட்ரைட்டா அன்பாக்சிங் குட்டி கூட போயிடலாம். ஆமா சோ பசங்களா வாங்க உங்களுக்காக நாங்க பட்டாசு வாங்க ஊருக்கே தரணும் நம்ம பட்டாசு. ஓடி இந்த ஊர் முழுக்க இத்தனை குட்டீஸ் தான் இருக்காங்களா அப்படி நீங்க யோசிக்காதீங்க. நிறைய குட்டீஸ் இருக்காங்க. ஏய் என்னப்பா இது பட்டாசு தரகறனா மழை பெய்யுது. ஓகே பட்டாசு பாக்ஸ் திறந்து பார்த்தலாமா? ஓகே ரெடி. நாளைக்கு அக்கா ஒண்ணு எடுத்து கொடுக்குறேன் வந்து லைனா வாங்கிக்கோங்க. இப்படிதான். ஏய் அந்த ஊ சொல்லவே இல்லையே பட்டாஸ்காக. ஏய் ஊ சொன்னீங்கன்னா தான் உங்களுக்கு பட்டாசு. அப்பதான் பட்டாசு ரெடி. இப்ப ரெடியான்னு கேப்ப. இல்ல 1 2 3 சொல்லலாம். ரெடி 1 2 3. எப்படி முத்துலா பறக்குறா போல இங்க. Let's start the process. Let's unbox the cracker. என்ன இடுப்புல கை வச்ச கத்துக்கறனே யார் எனர்ஜியை ஸ்கிரிப்ட் பண்ணி கொண்டு வரதீங்க தான் பாருங்க. ஓகே சுதன் எஸ் டேக் தி எக்யூப்மென்ட். ஓகே ராணி ப்ளீஸ் கட் திஸ் பாக்ஸ். எனக்கு தெரியாது. ஏய் தள்ளு சிசரை யூஸ் பண்ணி எனக்கு கட் பண்ண தெரியாது. என்ன நீ ஒன்னு வச்சிருக்க? நான் தான் ரெடியா வச்சிருக்கேன். பார்த்தா திடீர்னு நீங்க ஒன்னு எடுக்கறீங்க. ஓகே இந்த ரெண்டு பாக்ஸ் முழுக்க வந்து பட்டாசு இருக்கு. ரெடி ஏய் 5000 வாலா ஏகப்பட்டது இருக்குப்பா. 2000 வாலா வேற இருக்கீங்க. 5000 வாலா ஒரு நிமிஷம் தெரியாம தூக்கிட்டேன். முதல்ல ஒரு நிமிஷம் புரியுதா? இந்த பாக்ஸ் இருக்கிறதே முழுசா பார்க்கல. அதுக்குள்ள ஏன்டா அத கீழ இறக்கி வச்சேன்? சரி அதை விட பெரிய பாக்ஸ் இருக்கு. இதுல என்ன இருக்குன்னு பார்த்தே ஆவணும்னு சொல்லிட்டு கை துடிச்சிட்டு இருக்கு. அந்த பாக்ஸ் நீ வந்துட்டு அவமானப்படுத்திருக்க. அப்ப அந்த பாக்ஸ் இருக்கிற பட்டாசு முழுக்க எனக்கு தான். அடி பிச்சிரோம். அதனால தான் 5000 10000 மேல இருக்காங்க. இத வந்து நம்ம டீடைலா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த பெரிய பாக்ஸ்ல என்ன இருக்குன்றது நான் பார்த்தாவணுமா? ஆமா சரி அதனால தான் இறக்கி வச்சிருக்கேன். ஓபன் பண்ணிட்டு ரெண்டுத்தையும் டீடைலா காமிச்சு நம்ம அன்பாக்ஸ் பண்ணலாம். சூப்பர் சரி ஓபன் பண்ணு. ஓகே போயிடுச்சு. சரி இங்க பார். ஓகே வொர்க் அவுட் ஆயிடுச்சு. நான் கூட வொர்க் அவுட் ஆகுதுன்னு நினைச்சேன். நான் அவ்வளவுலாம் பயப்பட மாட்டேன். நான்லாம் ஏமாற மாட்டேன். வாவ் எனக்கு தெரிஞ்சு இது 3 மாசம் வெடிக்கிற பட்டாசு மாத்தி கொடுத்துருக்காங்க நம்ம கிட்ட. இந்த பட்டாசு எல்லாம் வச்சு 3 மாசத்துக்கு வெடிக்கலாம் சோட்டி. எனக்கு தெரிஞ்சு இங்க பாரு எத்தனை இருக்குன்னு பாரு. ஐயோ நைட் கிராக்கர்ஸ் ஏகப்பட்டது போட்டுருக்காங்களே உள்ள. என்ன பண்ற? உள்ள போயிட்டே இருக்கு சோட்டிங்க. எட்டி பார்த்துட்டு டப்பாக்குள்ள ஊந்துற போறேன். அவ்வளவு பெஸ்டா இருக்குது. நான் அப்படி குனியும் போது ஏதோ போட்றாதீங்கடா மேட்ச் பாக்ஸ். டமால் அப்புறம் வெடிச்ச மாதிரி இருக்கும். இது அவ்வளவு
அப்படிதான்டா அதேதான்டா. ஓகே சோ ஏகப்பட்ட பட்டாசு பாக்ஸ் முன்னாடி நான் பிறந்ததுல இருந்து இத்தனை பட்டாசு வந்து முன்னாடி இருந்து நான் பார்த்ததே கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமா தான் வாங்கி வெடிப்போம். பிகாஸ் வீட்ல வந்து 2 பேர் தான் இருந்தோம். நானும் என் தம்பின்னு ஒரு பீஸ் இருக்கும். அதனால அது மட்டும் தான் வாங்கி வச்சிருப்போம். பட் இந்த வாட்டி வந்து ஒரு இவங்களோட எல்லாம் சேர்ந்து ஜாலியா செலிப்ரேட் பண்ண போறோம் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பட் இவங்க முகரக்கட்டையெல்லாம் பார்த்தாக்கா அப்படி தெரியலையே. சோ பட்டாசு என்ன அப்படிங்கறதெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தோனே வந்து do not hold in hand. ஏய் அப்படி போடாத தப்பு சிரம ஜிம் இல்ல சொடி கையில பிடிக்காதீங்க. கையில பிடிக்காதனா கையில பிடிச்சு வெடிக்காதீங்க. எடுத்தோனே அத போட்டாங்கன்னா எப்படி இருக்கும்? ஓகே இது என்ன வெடின்னு தெரியல. ஆனா வெடி ஒரு பட்டாசு. ஆமா ஐ திங்க் இப்படி வெச்சிட்டு பட்டாசு இப்படி வெச்சிட்டு வந்துரும். ஐயோ ஐடியா பாத்தியா? ஐ திங்க் பட்டாசு இப்படி வெச்சிட்டு வெடினா எல்லாம் இன்னும் புரியல. அது வெடிச்சிரும்னு நினைக்கிறேன் एक्चुअली. தீபாவளிக்காக ரெடி பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஓகே நெக்ஸ்ட் லட்சுமி வெடி. எஸ் சோ சின்ன வயசுல எனக்கு தெரிஞ்ச ரெண்டே வெடி, ஒன்னு லட்சுமி வெடி இன்னொன்னு பிஜிலி வெடி. பல வருஷமா அந்த கவர் மாத்தாம இருந்தாங்க, நீ மாத்திட்டாங்கடா. இங்க பாரு அந்த ப்ளூ கலர்ல இருக்கும்ல லட்சுமி வெடி இப்போ கோல்ட் கலர்ல மாத்திருக்காங்க. நான் சின்ன வயசுல வேற லெவல் பண்ணுவேன். நான் தெரு ஃபுல்லா நின்னு பாப்பாங்க, எல்லாம் பயந்து நிப்பாங்க எல்லா குட்டீஸும். நான் போயிட்டு அப்படி சிங்கிள் அப்படி தட்டி விட்டு வரோம் வெச்சிரும். எப்படி கனவு கனவு கண்டியா? இதெல்லாம் அஃபென்ஸ் ஆச்சோட்டி. அஃபென்ஸ்ல அது மாதிரி பக்கா பண்ணுவேனா. இது அத்தை நான் வந்து நாளைக்கு பாருங்க சிங்கிள் ஹேண்ட்ல அக்கா வெடிக்கிறேன். ஓகேவா? இதெல்லாம் 90s கிட்ஸ்க்கு நல்லா தெரிஞ்ச பட்டாசு. ஸ்கை ப்ளூ கலர்ல இருக்கும் அந்த பட்டாசு. ஏதோ அதிசயமா இந்த வாட்டி வந்து மாத்திருக்காங்க. சோ தேங்க்ஸ் ஃபார் தி சேஞ்சிங் தி கலர் ஆஃப் தி கோல்ட் ஆஃப் தி லட்சுமி வெடி. இந்த பாம் பின்னாடி வச்சிருங்க. இல்ல ஓகே இந்த பாம் வந்து பின்னாடி இந்த லட்சுமி வெடியை பூமா பின்னாடி வச்சிருவோம். ஓகே ஏ டிஸ்கோன்ட்ல ஒரு பட்டாசு இருக்காடா அப்ப? ஓ சக்கரம் சங்கு சக்கரம் தான். ஓகே சோ சங்கு சக்கரம் இது வந்து நைட் கலர்ஃபுல்லா இது இல்லாம வந்து ஃபினிஷ் ஆவாது. இது மத்தாப்பு இந்த மாதிரி விஷயங்கள்லாம். ஆமா இது பத்தியா ஃப்ளவர் பாட். ஏ செடி வெடி செடி இப்பலாம் பண்ண நான் பயப்பட மாட்டேன். பட் சும்மா கேமரா அப்படி நீ பதன சும்மா ஃபன்னா இருக்கட்டுமேன்னு பண்ணேன். இது ரெண்டு இது இருக்கு. ஏதோ இட்ஸ் பீஃபால் டைல். பீஃபால் டைல் ரெண்டு ஷாட் இருக்கு. அது என்னன்னு தெரியல. மயில் பட்டாசா அப்படி போட்டுக்க வேண்டியதானே. பீஃபால் டைல்னு ஒன்னு ஏதோ பெருசு போல இருக்குன்னு நினைச்சாங்க கூட. மயில் பட்டாசு வெடிச்சிருக்கீங்களா? அது வெடிக்கல. நானும் வெடிச்சது இல்ல. இந்த வாட்டி வெடிப்போம். இது பாருங்க ராஜ் பட்டாஸ். ராஜ்குமார் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன் மேகலா பட்டாஸ். மேகலா பட்டாஸ்ல இல்ல ராஜ் பட்டாஸ். நீங்களே பாருங்க மோரக்கட்ட எனக்கு மேட்சிங்கா இருக்கா இல்ல அவனுக்கு மேட்சிங்கா இருக்கா? அந்த குரங்கு பொம்மை எவ்வளவுன்னு கேட்டு பாருங்க. இப்பதான் பார்த்தேன் சொல்லி இத பார்த்து தான் கேட்டான். ஏய் வேணாம்டா ஏதோ வெடிச்ச கீழ போட்டா வெடிக்குமாம்டா. ஏன்டா அப்படி பண்ற? ஓகே இது அடிக்க ராணி பட்டாஸ்னு கூட வச்சுக்கலாம். அது एक्चुअली கொஞ்சம் லைட்டா மேட்ச் ஆகுது அந்த ஃபேஸும். சோ இதுவும் அப்படிதான். மயில்ல நிறைய பட்டாசு விட்டுருக்காங்கப்பா. மேஜிக் பீகாக்லாம் ஏதோ ஒரு மேஜிக். இந்த பட்டாசு தாண்டா நாளைக்கு ஈவினிங் ட்ரை பண்ற பட்டாசுல இதான் ஃபர்ஸ்டா வெடிக்கிறோம் நம்ம. ஆமா சோடி இது எப்படி தெரியுமா? சோடி இங்க பாரு மேலே திரி இருக்கு பாத்தீங்களா? இது எப்படி தெரியுமா? அந்த மயில் மாதிரி அப்படியே ஓபன் ஆகும் இந்த கிராக்கர்ஸ். இங்க பாரு இங்க தெரியுதா? இந்த மாதிரி ஓபன் ஆகும் கிராக்கர்ஸ். இந்த மயில் பட்டாசு இந்த மயில் தான நாளைக்கு வெடிக்குது. கை தட்டுங்களா? எல்லாம் 1 2 3 சொல்லுங்க. எல்லாம் சேர்ந்து காரி தூக்கலாம். ஓகே ரெடி 1 2 3. ஓஹோ மத்த விஷயம்னா டேக் 10 15 போகும். துப்பறதுனா மட்டும் சிங்கிள் டேக்ல வருதோ. அதான் மனசுல இருந்து வர்றதெல்லாம் உங்களுக்கு. இதுக்காகவே இந்த பட்டாசு நாளைக்கு நான் தான்டா வைப்பேன். ஓகே போட்டோ ஃபிளாஷ். இது என்னது? இது இந்த மாதிரி போட்டோ ஃபிளாஷ் எதனா வச்சிருக்கீங்களா? போட்டோ எடுக்கிற மாதிரி இருக்குமோ? வெடிச்சிருக்கியா அது? நீ வெடிச்சிருக்கியா? இத நாளைக்கு வெடிக்கிறோம். ஓகே உன் வாழ்க்கையில என்ன நடக்கல அதெல்லாம் அக்காட்ட சொல்ல நிறைவேத்தி வைக்கிறேன். பட்டாசு மட்டும். ஓ செடிங்க பாரு சுட்டி கேமரா இருக்குல. கேமரா மேல ஃபயர் மாதிரி இப்படி வரும். புதுசா விட்டுருக்காங்க. செம்மையா இருக்கு. அந்த காலத்துல நம்ம சின்ன வயசுல வெடிச்சது பட்டாசு. அந்த காலத்துல இல்ல 1890sல. ஆமா ஓகே அகைன் கோல்டன் பீகாக் பட்டாசு இருக்கு. அதுக்கு அப்புறம் இதுல உங்களுக்கு பிடிச்ச பட்டாசு தான அந்த எடுத்துப்ப. மதனுக்கு இதான் பிடிச்சிருக்கு போலயே. ரொம்ப பிடிச்சிருக்கு போல. டிங் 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 போடுறாங்க. வித் பேக்ரவுண்ட் மியூசிக் கூட மிஸ்டர் மதன் குமார் கொடுத்திருக்காங்க. இது வந்து ட்ரை கலர்ஸ் தான். ட்ரை கலர்ஸ் சுட்டி. ட்ரை கலர்ஸா ட்ரீ கலர்ஸான்னு தெரியல. சுட்டி வேற ரொம்ப ஜாஸ்தி போட்டுருக்க சுட்டி. வேற ஜாஸ்தி போட்டுறாங்களா? ஆமா சுட்டி நல்ல வேளை ஓசில வந்துச்சு. பாக்ஸ் பார்த்தா தெரியுது. ஓகே ஐ திங்க் இது வந்து கலர் பட்டாசு இது. தெரியல. இந்த குக்கரோ மிக்ஸியோ வாங்குனா அது எப்படி ஆபரேட் பண்றதுன்னு செயல்முறை கொடுத்திருப்பாங்களா? அந்த மாதிரி பட்டாசுக்கும் செயல்முறை கொடுத்தா பெட்டரா இருக்கும்னு நினைக்கிறேன். இது எப்படி வெடிக்கிறதுன்னு தெரியல. பட் நாளைக்கு நம்ம எக்ஸிக்யூட் பண்ணி ட்ரை பண்றோம் இந்த பட்டாசு. ஓகே ச்சீ பேபி ராக்கெட் சோட்டி. பேபி ராக்கெட். பேபிஸ் ஆர் ஆல் வெரி ரிச் ஃபைன். பவர்ஃபுல் ராக்கெட் தெரியுமா அது? சோடி இந்த மாதிரி சில்லி சப்பர் ராக்கெட்லாம் வெடிக்கிறது இல்ல சோட்டி. இது சின்ன குழந்தை தரேன். நீ சோடா புடிச்சுக்கோ. நாளைக்கு அக்கா பட்டாசு வெடிக்கும் பாரு. நாளைக்கு அக்கா நின்னு போட்டோ கிட்ட எடுத்துட்டு இருக்கோம்ல. டக்குன்னு பக்கத்துல போய் வச்சு விட்டுரு. அடுத்து
நீ ஹஸ்பண்ட் தானே டவுட் வருது உன்னை எப்படா க்ளோஸ் பண்ணலாம் சுத்தி இருக்கேன். மத்தாப்பு ஓகே இது வந்து நமக்கு எல்லாத்துக்குமே எப்பவுமே இருக்கு. நிறைய வெயிட் இருக்கு போறதுக்குடா. கிரீன் மத்தாப்பு. ஸ்டார் ட்ரம். ஆஹா. என்னடா அது ஸ்டார் ட்ரம்னா? அனுஷ்கா, தமன்னா எல்லாரோட போட்டோவும் இருக்கு அதுல. சரி அப்போ இத நான் வெடிக்கிறேன் சோட்டி. ஏண்டா அனுஷ்கா போட்டோ இருக்கு, தமன்னா போட்டோ இருக்கு, இந்த மணிமேகலை போட்டோ இல்லையாப்பா? ஸ்டார் ட்ரம்னா நான் எவ்வளவு பெரிய ஸ்டார் ஏன் இல்லன்னு புரியல எனக்கு. டென்ஷன் பண்ணாத சோட்டி தயவுசெய்து. இங்க பாரு அனுஷ்கா, தமன்னா போட்டோலாம் இருக்கு. அப்ப நான் வெடிக்கிறேன் சோட்டி. என்ன குக்கு இல்ல கேக்குறேன் தெரியுமா? என்ன உனக்கு சிரிப்புன்னு கேக்குறேன் நானு. நான் எவ்வளவு பெரிய ஸ்டார் தெரியுமா? சென்னையில ரோட்ல இறங்கி நடக்க முடியாது, கிரவுட் உடனே ஃபார்ம் ஆயிடும். அதனாலயே நான் மாஸ்க் கொடை இதெல்லாம் புடிச்சிட்டு தான் போவேன். இது வந்து இவ எடிட் பண்றாளோ இல்லையோ, அத நான் எடிட் பண்றேன்றத நான் வந்து உங்களுக்கு சும்மா இது பேர் வைங்க. இந்த ஸ்டார் ட்ரம் இத வந்து வெடிச்சா ஐ திங்க் ஒவ்வொரு பொண்ணா வெளிய வரும்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு பொண்ணா வெளிய வரும். அப்ப வந்து ராஜே கல்யாணம் பண்ணிடா. எனக்கு பிடிச்சது என்னோட கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கா ஒரு. யாரு? இது வந்து அவரோட கேர்ள் ஃப்ரெண்டா முத்து. அப்படியே மூஞ்சி பக்கத்துல வை. இது உன்னால தூக்க முடியாது. ரெண்டு பேரும் ஈரா இந்த மூஞ்சிக்கும் இந்த மூஞ்சிக்கும் எங்கயாவது சம்பந்தம் இருக்கா? இந்த ரெண்டு மூஞ்சி கம்பேரே பண்ண முடியல. கிஸ் குத்துறான்பா அதுக்கு. ஓகே அகைன் பேபி ஏஞ்சல் போடுங்க. இந்த பேபி ஏஞ்சல் எல்லாம் புடிங்க ப்ளீஸ். பேபி ஏஞ்சல்னா தரன் கிட்ட நாளைக்கு என்கிட்ட கொடுக்கிறது இந்த பெரிய ராக்கெட்ஸ், அதுக்கு அப்புறம் வந்து இந்த 5000 தேங்க்ஸ் டா. அப்புறம் இந்த 5000 வாலா ஓகே. அப்புறம் பெருசா இருக்கும்ல அது மாதிரி வெடிகள் மட்டும் தான் என்கிட்ட கொடுக்கணும் ஓகேவா? இந்த மாதிரி இந்த பிஜிலி வெடிஸ்லாம் என்கிட்ட கொடுக்க கூடாது. இதெல்லாம் நான் வந்து எல்கேஜி படிக்கும் போதே டச் பண்ணது கிடையாது. புரியுதா? ராஜா ராணி வெடி. என்னடா ஃபிகர் இப்படி இருக்கு? சோட்டி உனக்கு தெரியும்ல தமன்னா எழுதி வச்சால எடுத்துட்டு வந்து தெரியும்ல உனக்கு. அது ஏன் நீ தமன்னாக்கு ஃபேன் எனக்கு புரியல. எனக்கு தமன்னா இஸ் a good girl only பட் நான் கேக்குறேன் என்கிட்ட இல்லாத அப்படினா தமன்னா இருக்கு. ஏய் ஏதாவது வேற ஏய் நீ அதுதானே சொல்ல வந்த. சொல்லு இப்ப எதுக்கு நீ தமன்னா? சரி நான் பொதுவாவே தமன்னா அப்படினு சொல்லிட்டு எழுதி இருந்தாலே நாங்க போயிடுவோம் சோட்டி. தூடா இந்த பட்டாசு ஒரு தமன்னா மூஞ்சில தட்டி விடுறான். எறும்பு போட கூடாதா? டார்லிங் மேல வந்து அது பட கூடாது. அது பாரு பட்டாசு இது எழுதி இருக்கு. சோ இத வந்து ஏய் தொட கை நான் பாத்துக்கறேன். அந்த பட்டாசு நான் தான் வெடிப்பேன். ராக்கெட்டடா அது. இது என்னவா இருக்கும்? ஏய் இங்க பாரு இதான் ராக்கெட் மேல போய் இத்தனை லைட்ஸோட கிரீன் லைட்ஸோட வரும். சரி இங்க பாரு லண்டன்ல இருந்து அனுப்பிச்சிருக்காங்க நம்ம பட்டாசு. லண்டன் பட்டாசு ஆனா என்னன்னு தெரியல இதெல்லாம். இதுவும் அதே மாதிரி தான் மேல போய் கலர் வெடிகளாக வெடிக்கப்படும். சோ சூப்பரா வெடிச்சு நாளைக்கு வந்து இதெல்லாம் என்ஜாய் பண்ணலாம். எஸ். புஸ்வானம் எத்தனையோ இருக்கு. அதெல்லாம் விட்டு புஸ்வானம் எடுத்துறாங்க பாருங்க. நான் நமக்கு ஸ்பெயின்ல இருந்து கூட கொடுத்திருக்காங்க. ஸ்பெயின்ல இருந்து வந்திருக்கு சோடி. லண்டன் ஸ்பெயின். எனக்கு ஆல் கண்ட்ரீஸ்ல ஃபேன்ஸ் இருக்காங்கடா. ஆல் கண்ட்ரீஸ்ல இருக்கு. அதான் ப்ராப்ளமே एक्चुअली. பட்டாசு யார வேணும்? ஏய் வெடிச்சிர போதுராஜ். அவன் காண்டாய் தூக்கி போறான். லண்டன்ல முந்தானே தான் எனக்கு ஃபோன் பண்ணாங்க. அந்த மாதிரி சிஸ்டர் நாங்க அனுப்பிச்சு வச்சிருக்கோம். நாங்க அனுப்பிச்ச பட்டாசு ப்ளீஸ் நீங்க வெடிங்க. உங்க கையால வெடிச்சாதான் நாங்க தீபாவளி சேவ் பண்ண முடியும்னு சொன்னாங்க. கெஞ்சினாங்க. விடிய தூங்காம பட்டாசு வாங்கிட்டு வந்தா. இது ஸ்பெயின்ல முத்துக்குமார்னு ஒருத்தன்டா கால் பண்ணாங்க அந்த மாதிரி. அக்கா எங்க வீட் ஃபேமிலி எல்லாமே ரொம்ப பிடிக்கும் உங்களை அப்படினு சொல்லிட்டு. ஓஹோ ஜப்பான்ல ஜாக்கி சான் கூப்பிட்டாங்க. லண்டன்ல மச்சான் கூப்பிட்டாங்க. அதுதான். அது பாரு ஆப்கானிஸ்தான்ல இருந்து வந்திருக்கு நினைக்கிறேன். யா definitely. Okay, Zomato 30 shots. 30 வானத்துல போயிட்டு லைனா 30 வாட்டி வெடிக்க போகுதுன்னு நினைக்கிறேன். இந்த ஊர் முழுக்க நம்ம பட்டாசு தான் எல்லாத்துக்கும் தெரியணும். புரியுதா? நீ இப்படியே பண்ற உன்ன என்ன பண்றன்னு வெடிக்காது. இது எங்க பேர் இதுதான் உனக்கு ஏத்த வெடி. இது வெடிக்காதுடா. இதுல இருக்குத உன்ன வெடிச்சா என்னடா பண்றது? அது பண்ணா தப்ஸ் போடு. நீ ஒருமா உட்கார்ந்திருக்கே போயிடுவேடா. நான் எந்த பக்கம்டா ஏறி உட்கார்றது? ஃபைன். சோ நமக்கு வந்திருக்கிற பட்டாசு லண்டன், ஸ்பெயின், அமெரிக்கா, ஆப்கானிஸ்தான் அண்ட் செவ்வாய் கிரகத்துல இருந்து அத்தனை பட்டாசு நம்ம வந்து பாத்துறோம். ஏண்டி அப்பலாம் சொல்லணும் பில்ட்-அப்ஸ் நிறைய குச்சமே இல்லாம சொல்லிறது லண்டன் ஸ்பெயின்னு. எஸ் சோ எல்லா பட்டாசையும் பார்த்தாச்சு. இது எல்லாத்தையும் வெடிக்கிறதுக்கு வந்து பயங்கர ஆர்வமா வந்து நாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். நாளைக்கு பட்டாசு வெடிச்சிடலாமாடா? ஏடா வெடிச்சிடலாமா? ஏ டேய் நீ வாடா. மரியாதையா வந்துடுறா வாயிலே 5000 வச்சு. சரி நான் காப்பாத்த சொல்லுவேன். ஏன்டா அப்படி பண்ற? என்ன பார்த்தா உனக்கு எப்பறா தெரியுது? எப்ப பார்த்தாலும் சும்மாட்டே வம்பில் தெரியுது. ஏன்டா பிஜிலி வெடி தூக்கி போட்ட மாதிரி ஆட்டம் தூக்கி போட்டுருக்கலாம்ல. மூஞ்சி ஆச்சு ஆயிருக்கும். நான் கொஞ்சம் சந்தோஷமா இருந்தேன். உண்மையில அடிச்சிட்டாப்பா. ஓகே थैंक यू. ஒரு ஆப்பர்சூனிட்டி கிடைச்சிருச்சு. ஏய் தீபாவளி செலிப்ரேஷன் மோட் இப்ப இருந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த பட்டாசுலாம் பாக்கும்போது மறுபடியும் பழைய எக்ஸைட்மென்ட்லாம் வருது. நாளைக்கு சூப்பரா வெடிச்சு ஃபன் பண்ணி என்ஜாய் பண்றோம், ராக் பண்றோம். ஓகே ஆமா ராக் பண்றோம், என்ஜாய் பண்றோம், ராஜ் வெடியோட ஸ்டார்ட் பண்றோம். டக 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 டக. நீங்களும் ஜாலியா பட்டாசுலாம் வெடிங்க, பட் ரொம்ப சேஃபா வெடிங்க. இப்போதைக்கு பட்டாசு மேட்டர்லாம் வந்து இறங்கியாச்சு. இது போக நாளைக்கு செலிப்ரேஷன்ஸ்ல காலைல ஸ்டார்ட் பண்ணி சாயந்தரம் வரைக்கும் இல்ல நைட் வரைக்கும் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. அதுக்காக இப்ப இருந்தே நாங்க ரெடியாக ஆரம்பிக்கிறோம்.
காமிக்க போறோம். நீங்களும் போயிட்டு ஜாலியா உங்க ஃபேமிலியோட சேர்ந்து தீபாவளி செலிப்ரேட் பண்ணுங்க. எல்லாம் ரொம்ப சேஃபா செலிப்ரேட் பண்ணுங்க. ஓகே, பார்த்து கேர்ஃபுல்லா வெடிங்க. ஆமா, நம்ம எல்லாம் உங்களுக்கு விஷ் பண்ணிடலாமா? விஷ் பண்ணிடலாமா? ஹாப்பி தீபாவளி இன் அட்வான்ஸ்.